ஹேக்கான ட்ரோன்ஸை இந்த கண்ட்ரியோட போலீஸ் பறவையை யூஸ் பண்ணி பிடிச்சிருக்காங்க. நம்ம தலைக்கு மேல பறக்கிற ட்ரோன்ஸை ஹேக்கர்ஸ்னால இன்ஸ்டன்டா ஹேக் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹேக்கிங் ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் லெவல்ல நடக்கும். ஹார்ட்வேர் லெவல்ல பாத்துக்கிட்டோம் அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபால்ட் இன்ஜெக்ஷன் டெக்னிக், வயர்லெஸ் கம்யூனிகேஷன் ப்ரோட்டோகால் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அண்ட் GPS ஸ்பூஃபிங் மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். சாஃப்ட்வேர் லெவலில் பார்த்துட்டோம்னா 0 கிளிக் வயர்லெஸ் ஹேக்ஸ், என்கிரிப்ஷன் அண்ட் ப்ரோட்டோகாலில் இருக்கிற வீக்னஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி ஹேக் பண்ணுவோம். ஒரு சில நேரம் அந்த ட்ரோனை ஹேக் பண்ணதுக்கப்புறம் அதை திருட ட்ரை பண்ணாமல் அதை ஸ்பை பண்ண கூட யூஸ் பண்ணுவோம். இதுல இருந்து ப்ரிவென்டிவா இருக்க பில்ட் இன் சாஃப்ட்வேர் ப்ரொடெக்ஷனை ப்ரோஆக்டிவ் டிஃபென்சிவ் மெத்தடா எடுக்கிறாங்க. டச் கண்ட்ரியோட போலீஸ் ஈகிள்ஸை ட்ரெயின் பண்ணி அதை வச்சு ஹேக் ஆகி பறந்து போன ட்ரோன்ஸை சேஃபா லேண்ட் பண்றாங்க. US மிலிட்ரியோட 2000 crores வேல்யூ இருக்கிற ட்ரோன் எப்படி ஹேக் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் ஒரு வீடியோ மேக் பண்றேன். ஃபாலோ ஃபார் மோர் சைபர் செக்யூரிட்டி ஃபேக்ட்ஸ்.